கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர், தெரியும், என்னோட ஸ்டூடெண்ட் ஆச்சே. ஹரே கிருஷ்ணா. எனக்கு கிரெடிட்ஸ் இல்ல, கொஞ்சம் எனக்கு ரொம்பவே கைட் பண்ணாங்க மாதாஜி. சபிதா மாதாஜி தான் சொல்லணும், அவங்க எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க மாதாஜி. வெரி வெரி நைஸ். டிவோட்டிஸ் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா சூப்பர். எனிவே சபிதா மாதாஜி, சேது மாதாஜி, யூ வில் ஹேவ் சம் மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி. வரோம், இப்போ இத ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே. ஹரே ஹரே. ஓகே, இது முடிச்சாலே எனக்கு டக்குன்னு ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா வருது. சோ அதனால நான் நிறுத்திட்டு இப்போ நம்ம போலாம். இப்போ ஐ திங்க் நம்ம 60ல விட்டோமா? எஸ் மாதாஜி, 60 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். 60 இன்க்ளூசிவ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 60 கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? ஓகே, சோ 60 வந்து வெரி பியூட்டிஃபுல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக் போனோம்னா நம்ம 3rd 4th சாப்டர்ல கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நீ வந்து உன் கர்மத்தை தான் செய்யணும் அப்படின்னு சொல்ற அந்த போர்ஷன் தான் இங்கேயும் கிருஷ்ணர் சொல்றாரு. சோ பேசிக்கலி நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் பாஸ் பண்ணி கிருஷ்ணர் எக்ஸாக்டா அர்ஜுனருக்கு என்ன சொல்றாரு, இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணணும்? சரணகதியை சொல்றீங்களா மாதாஜி? சரணகதியை பத்தி சொல்றீங்களா இல்லாட்டா அதுக்கு முன்னால இப்போ சொல்றீங்களா? ஆஸ் ஆஃப் டுடே, இன்னைக்கு நிலைமை இல்லைன்னா இப்போ நம்ம இந்த செக்ஷன் வரைக்கும். அதாவது நீ என்னையே நீ சார்ந்து எல்லா காரியமும் பண்ணேன்னா நீ பக்தி தொண்டுல இருப்ப. அந்த பக்தி தொண்டுல இருந்தேன்னா நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியது இல்ல. ஆனா அப்படி இல்லாம இருந்தேன்னா நீ அழிஞ்சு போயிருவ. அதாவது அது ஒன் ஆஃப் தி அட்வைஸ். பட் அவர் அது நைஸ். பட் அவரு சொல்றாரு மாதாஜி, முழுமையாக சரணடைன்னு சொல்றாரு. உண்மையான சரணை இன்னும் சொல்லலையே. முழுமையாக சரணடைவாய் அது இன்னும் சொல்லலையே. இந்த ஸ்டேஜ்ல என்ன சொல்றாரு? ஆமா, 66க்கு இன்னும் வரலையே. சோ இப்போ என்ன சொல்றாரு? நான் சொல்றது கேளுன்னு இல்ல மாதாஜி, எந்த செயலை செஞ்சாலும் ரொம்ப கவனமா செய் அப்படிங்கிறாரு. கவனமா செய். ஓகே, அது ஒண்ணு. அப்புறம் அவர் ஒரு கவுன்சிலர் மாதிரி தானே மாதாஜி? இப்ப கவுன்சிலர் மாதிரி தான் இருக்கு. சோ இந்த ஸ்டேஜ்ல என்ன சொல்றாரு? என்ன நினைச்சுக்கோ. கரெக்ட், எல்லா ஆன்சர் கரெக்ட். சோ அவர் என்ன சொல்றாரு? ஞானத்தை கொடுக்கிறாரு, தியானம் கொடுக்கறாரு. வெரி நைஸ். அண்ட் என்ன சொல்றாரு? இந்த மாதிரி நீ வந்து கர்மத்தை விடுன்றாரா இல்ல கர்மத்தை என்கிட்ட விடுன்றாரா? பழனே விட சொல்றாரு. சோ பேசிக்கலி அவர் என்ன சொல்றாருன்னா, நீ ரொம்ப இத பத்தி எல்லாம் தலையெல்லாம் வச்சு காம்ப்ளிகேட் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன், ஆனா நீ உன் வேலையை விட்டு போக கூடாது அப்படின்றாரு. சோ பேசிக்கலி என்னையே நினைச்சிட்டு உன்னோட ஸ்வதர்மத்தை செய்யன்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, கிருஷ்ணர் இந்த பாயிண்ட் இன் டைம் இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் நவ் அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, கிருஷ்ணர் வந்து அவ்வளோ ஈஸி இல்லை இவருக்கு அர்ஜுனருக்கு இந்த மாதிரி வேலையை விட்டு போறதுக்கு. ஏன்னா இஸ் அ சத்ரியா.
ரைட். இதுதான் ஃபோர்த் சாப்டர்ல கூட பார்த்தோம். என்னன்னா தம்மோட செயலை தப்பா செஞ்சாலும் பரவாயில்ல, தப்புகள் இருந்து செஞ்சாலும் பரவாயில்ல. அதாவது ஒரு பிராமணர் செய்யற மந்திரம் தப்பாலாம், இல்ல அவர் பலி கொடுக்கறச்சே, அதாவது யக்னத்தில் கொடுக்கறச்சே அது தப்பாகலாம். அதே மாதிரி ஒரு சத்ரியா ரூல் பண்றச்சே ஃபோர்ஸபிளி பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கலாம், பனிஷ்மெண்ட் தப்பாகலாம். இல்லைனாலும் ஒரு வார்ல நிறைய பேர் அழிக்க வேண்டியதுல நல்லவங்களும் அழியலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்து சில கர்மங்கள் விகர்மங்கள்னு சொல்ல முடியாது, பட் கெட்ட கர்மங்கள் அக்யூமுலேட் ஆனாலும் நீ வந்து உன்னோட சொதர்மவை செய். ஏன்னா ஒரு சூத்ரன் மோட் ஆஃப் தாமசிக்கம், ஆனாலும் ஒரு மாஸ்டர் மோசமா இருந்தாலும் அவன் அதை ஃபாலோ பண்றதுதான் பெஸ்ட் அப்படின்னு. அதனால இங்க என்ன சொல்றாரு, உன்னோட நேச்சர் இயல்பு வரும். எக்ஸாம்பிள்னா நம்ம அடிக்கடி சொல்றது, புலிக்கு என்னது பூனைக்கு புலி மாதிரி போட்டாலும் புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமான்றதும் இது அப்ளிகபிள். ஏன்னா இவருக்கு பரம்பரையே வந்து அப்படியே தைரியசாலிகள், ரைட். இப்போ பாத்தீங்கன்னா தேவர் யாரோட மகன் அர்ஜுனர்? பாண்டுபுத்திரன், ரைட். அண்ட் பயாலஜிக்கல் ஃபாதர் வந்து எடுத்தீங்கன்னா இந்திரர். எப்படி எடுத்தாலும் சத்ரியா பிளட் ஓடுது. இந்திரரும் வந்து வாரு, தேவர்கள், சண்டை அப்படின்னு. சோ அதனால அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து எப்படியுமே அது இருக்கணும்னு. அதனால ஈஸ்வரா சர்வ பூதானாம் விதேஷு அர்ஜுன திஷ்டதி பிராமையான் சர்வ பூதானாம் எந்திரார் உடாய மாயான்ற அட்வைஸ் அப்புறம் கொடுப்பாரு, அதாவது அடுத்த வருஷத்துல. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, நீ வந்து உன்னோட ஸ்வபாவம், ஒரு குழந்தைக்கு என்னதான் புலி வேஷம் போட்டு ஸ்டேஜ்ல வந்தாலும் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிதான் நீ வந்து என்னதான் நான் வந்து எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் போனாலும் உன்னோட சுய ரூபத்தையோ புத்தியும் உனக்கு வெளில வரும். ஏன்னா தட்ஸ் யுவர் சத்ரியா பிளட் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அப்படின்றத பார்க்கலாம். நிறைய தடவை பார்ப்போம், ரொம்ப பணக்காரங்க ஏழை ஆனா கூட இல்ல இந்த மாதிரி இருந்தாலும் வெளில வந்து நம்ம நேச்சர் வந்துடும் அப்படின்னு. இது வந்து எனக்கு டக்குன்னு இப்போ சொல்றச்சே தோணுது. நாமினிஸ்ட பிரபு கிட்ட நான் சொல்லுவேன், இல்ல பிரபு நான் அவங்களா கேட்டாலும் நான் என்னை பத்தி நான் சொன்னதில்லை, நான் டீச்சரா நான் சொன்னதில்லை, எதுவுமே சொன்னதில்லை, ஜென்ரலா நான் பேச மாட்டேன் இங்க. ஏன்னா யாருமே என்ன கேட்கல நீ என்ன பண்றன்னு. எல்லாமே எவ்வளவு இயர்ஸா இருக்க, ஓகே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அப்புறம் நீ கத்து டீச்சிங்க்கு வா அப்படின்வாங்க. நானும் சரி என்று விட்டுருவேன். ஏன்னா யாருமே ஸ்பெசிபிக்கா என்னை பார்த்து வந்து நீ டீச்சரா, நீ பிராக்டிஸ் பண்ணிருக்கியா, உனக்கு என்ன ஆசை அப்படின்னு எனக்கு டைரக்டா யாருமே கேட்டதில்லை, என்னை சுத்தி இருக்கிற இஸ்கான் போறச்சே கூட. அதனால நான் சொன்னதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன் பிரபு கிட்ட. பிரபுனார் வெரி நைஸ், ஆனா உன்னை பார்த்தா தெரியும் அப்படின்னு. எதுக்குன்னா இல்லைனாலும் பார்த்தா தெரியல, அதே மாதிரிதான் இருக்கும் எல்லாருமே. ஆனா என்னன்னா ஒரு சுபாவம் வரும், ரைட், பை நேச்சர் ஒண்ணு வரும் அப்படின்னு. இது ஏன் சொல்றேன்னா, இது வந்து நம்ம மல்லிகா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, ஐ திங்க் அனுசூயா மாதாஜியோட 2 years பேக் வந்து நாங்க கருட சேவைக்கு எல்லாரும் போயிருந்தோம். அப்போ வந்து ஒருத்தங்க வந்து இருந்தாங்க, ரைட், ஒரு எல்டர்லி லேடி, பாவம் கொஞ்சம் கால் அடி, ரொம்ப பெருசு இல்ல. அவங்க வந்து அவங்க இன்சிடென்ட்லி என்னன்னா, நாங்கெல்லாம் செம்ம எக்ஸைட் ஆன ரீசன் என்னன்னா, அப்பதான் புருஷோத்தம் அப்படி கூட்டிட்டு போனாரு கிருஷ்ணரை. அந்த பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல நாங்க கத்திட்டு. நெக்ஸ்ட் பார்த்த சாரதி வந்தாரு. இன்சிடென்ட்லி பார்த்த சாரதி வர்ற டைமா பார்த்து ஒரு பூ வந்து கரெக்டா வந்து மேல விழுந்துச்சு எங்களுக்கு. அதனால தாங்கவே முடியல, நம்மளாம் சும்மாவே குதிப்போம், இது ரொம்ப எக்ஸைட் ஆனோடனே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. அது எப்படி உங்க மேல விழும், நாங்கெல்லாம் எவ்வளவு பக்தர்கள், நாங்கெல்லாம் அப்படி இப்படின்னு. சோ அந்த டைம் வந்து அவங்க செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்களா. அப்போ வந்து மல்லிகா மாதாஜி கூட கொஞ்சம் ரொம்ப அப்செட் ஆனாங்க. இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறச்சு, நானே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாமா நீங்க எல்லாம் பக்தர்கள், நீங்க போய் ரெக்கமெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் முடியாது. அப்புறம் அவங்க காமிட்டு வந்தாங்க, நீங்க அவங்கவுங்களா வந்து புண்ணியம் பண்ணாதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து கேட்டதுக்கு நான் சொன்னேன், மாதாஜி இப்போ நம்ம அவங்கள போய் நோண்டினோம்னா இருக்கு, கஷ்டப்பட்டு வயதானவங்க, காலும் அடிபட்டு இருக்கு, அடுத்த 2 மணி நேரம் அவங்க வந்து கிருஷ்ணனை நினைக்காம என்னையதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு வரச்சே அவங்க வந்து ஏதோ சொன்னாங்க, என்ன யோக அனன்ய சிந்தையந்த மாம் ஏஜனா பரிபாஷித்தை தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியகம் என்ற ஸ்லோகம் அவங்க வந்து கடைசியில வந்து சொல்றச்சே ஏதோ குழப்பி சொன்னாங்க, மாத்தி. அவங்க எக்ஸாக்டா என்ன சொன்னாங்கன்னு தெரியல அவங்க. அப்போ வந்து டக்குன்னு எனக்கு என்ன வந்துச்சுன்னா, இல்ல மாதாஜி யோகக்ஷேமம் வகாமியகம்னு வந்துச்சு எனக்கு டக்குன்னு. அப்போ மல்லிகா மாதாஜி ஒரே சிரிப்பு, விஜயகுமாரி மாதாஜிக்கும், பாருங்க மாதாஜி நீங்க என்னதான் நினைச்சாலும் அது வெளில வருது அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம என்னதான் நம்மள கவர் பண்ண ட்ரை பண்ணாலும், கவர்ன்னு நம்ம பண்றோம் நான் சொல்ல, பட் நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து சொல்ல வேண்டாம், காட்டிக்கிட்டோம், அவங்க சொன்னா சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம பிளான் போட்டாலும் நம்மளோட சுயரூபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், ரைட், அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வெளில வரும்.
ரைட். அதே மாதிரி ஒண்ணு இருக்கு. வாயை திறக்காத வரைக்கும் வந்து புத்திசாலிக்கும் முட்டாளுக்கும் டிஃபரன்ஸ் தெரியும். அது திறந்தாதான் தெரியும் அப்படின்னு. இல்லைன்னா எல்லாருமே பாக்கிறதுக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா சைலண்டா இருக்கிறவன் வந்து முட்டாள் வந்து பேசினானா பேசின உடனே நமக்கு தெரிஞ்சிடும், ஐயோ இவனா அப்படின்னு. ரைட். அதுதான் ஏன்னா அவனோட சுபாவம். அவன் சூட்டு கோட்டெல்லாம் போட்டு வருவான் ஸ்டைலா. ஆனா அவன் வாயை திறந்தானா ரொம்ப நம்மளுக்கே கேவலமா இருக்கும். அதனால எதுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, அர்ஜுனரோட சுபாவம் வந்து பை ஹார்ட் வெரி வெரி ப்ரொடெக்டிவ் நேச்சர். மாதாஜி அவனால கட்டுப்பாடா இருக்க முடியாதுன்னா கட்டுப்பாடா இருப்பாங்க. ஆனா ஒரு அநியாயம்னா he cannot stay. அதனாலதான் நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல நம்ம 11th சாப்டர் 11th கூட இல்ல, இன்ஃபேக்ட் நம்ம 9th சாப்டர்லயே ஸ்டார்ட் ஆகும். போன அர்ஜுனர் திரும்ப வரலையேன்னு கேட்க போய் 10th சாப்டர்ல அவர் திரும்ப வந்து அப்போ அர்ஜுனர் கிட்ட யுதிஷ்டர் வந்து 9th சாப்டர் நிறைய கேட்பாரு, என்ன ஆச்சு உன்னை வந்து அங்க இன்சல்ட் பண்ணாங்களா, இல்ல ஒரு பெண்ணுக்கு அநியாயம் பண்ணியா, இல்ல ஒரு பெண்ணு வந்து நல்ல ரைட்டான பெண்ணை வந்து நீ நெக்லெக்ட் பண்ணியா, எல்லாம் கேட்கறச்சே அவர் ஒண்ணு கேட்பாரு, உன்னால காப்பாத்த முடியலையா ஒரு பெண்ணையோ இல்ல ஒரு வயதானவையோ பசங்களையோ, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போடுவார். அப்பனா என்ன, இந்த குவாலிட்டி எல்லாம் நமக்கு ஒரு பெரிய இது. இதெல்லாம் இதுக்கோசரம் தான் அப்படி ஒரு மனுஷன் இடிஞ்சு போவானா இடிஞ்சு போவாரு. ஏன்னா அவர் சத்திரியர். அவரால் காப்பாத்த முடியலன்றதாலதான் காந்திவம் தொட்டாலே காந்திவத்தை அவரால் தாங்க முடியாது. யார் யுதிஷ்டர் தொட்டா கூட தாங்க மாட்டாரு. காந்திவத்தை தொட முடிஞ்ச ஒரே ஆள் யாரு, அர்ஜுனரை தவிர. எல்லாரும் தூங்கிட்டீங்களா? கர்ணனா மாதாஜி? கிருஷ்ணர் மாதாஜி. கிருஷ்ணர். கர்ணர் எல்லாம் கிட்டே வர முடியாது காண்டிவ போவுக்கு. யுதிஷ்டரே முடியாததை எப்படி பண்ண முடியும்? அதனால வந்து கிருஷ்ணர். ஆனா அவனும் கிருஷ்ணர் வில்ல சிறந்தவன் சொல்லுவாங்க மாதாஜி. அப்படி வெறும் வில்லாளி மட்டும் தானே மாதாஜி? வில்லில் சிறந்தவன் ஒண்ணு, ஆனா வில்லுல பயிற்சி பெற்றது ஒண்ணு. ஆனா வில்ல வந்து அந்த காந்திவ போவ டச் பண்றதுக்கு ஒரு பவர் வேணும். அப்ப யுதிஷ்டருக்கு வந்து பவர் இல்லையா? அவ்வளோ தர்மம் இருக்காரு அவர். ரைட். அவருக்கு என்ன வில்லே தெரியாதா என்ன? வில்லில் பேர் போனவர் அர்ஜுனர். அதுக்கு யுதிஷ்டர் கிட்ட வில்லு கொடுத்தா அவர் என்ன பண்றதுன்னு தெரியாமல இருப்பாரு. அவருக்கும் தெரியும். ஆனா அது அந்த பெர்மிஷன், ஏன்னா அவ்வளவு பொசசிவ் அவரு காந்திவ போக மேல. அப்படி இருக்கிற காந்திவ போவால அவருக்கு வேற யாரும் தொட முடியாது. யுதிஷ்டர்லாம் வேற மாதிரி அவாவாளுக்கு வில்லு. இந்த காண்டிவத்தை தொட முடியாது. அந்த காண்டிவனா தொட கரெக்ட். அது மாதிரி எல்லாருக்குமே பர்சனல் பென், பர்சனல் சோப், பர்சனல் கர்ச்சீஃப் எல்லாம் நம்ம வச்சு பண்ணலாம். நம்ம லெவலுக்கு திங்க் பண்ணலாம். மாதாஜி இட்ஸ் மை சோப், அதை யூஸ் பண்ணக்கூடாது, என்னோட கோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லாம் வில்லு உள்ள எல்லாம் இல்ல. ரைட். அந்த லெவல்ல நம்ம நினைச்சோம்னா நம்ம ஷேர் பண்ண முடியாத மாதிரி அவருக்கு அவ்வளவு ஒரு நேச்சர். ரைட். இப்போ அதே காந்திபம் வந்து நம்ம கிருஷ்ணர் மறைஞ்சு போயிட்டாருன்றச்சு அவங்க. ஆனா அப்போ விடல அவர் எல்லாம் அவரோட மனைவிகள்னா மெயின் மனைவிகள் சொல்ல, அந்த ருக்மிணி இவங்க எல்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாம் அங்க டைரக்டா கிருஷ்ணர் ஸ்ட்ரெயிட்டா கூட்டிட்டு போயிட்டாரு. சில மனைவிகளை கூட்டிட்டு வர காப்பாத்துறச்சே அவரால் காப்பாத்த முடியல. ரைட். அப்போ அந்த காந்திவ பவு எனக்கு இருந்தும் லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காந்திபத்தையே அவர் வந்து விட்டுருவார், தண்ணியில விட்டுடுவாரு. அப்பனா அவர் வந்து எப்படி அவர் விட்டுறாரு, அவரோட ரினன்சியேஷனுக்கு தான் அந்த ஒரு எக்ஸாம்பிள். எதுக்குன்னா அவ்வளவு வலி இருந்தும் அவர் வந்து சண்டையை விட மாட்டார். அவர் காப்பாத்தணும்ன்ற அந்த ஆர்வம் அவருக்கு இருக்கிறவங்களுக்குன்னு. அப்படி இருக்கச்சே நீங்க பாத்தீங்கன்னா அபிமன்யு இறந்தப்புறம் கூட அழுதாரு, எல்லாம் பண்ணாரு. வித்தின் 24 hours அவர் வந்து காந்திவத்தை எடுத்துட்டு வில்லு போருக்கு போயிடுவாரு. ஏன்னா அவரோட நேச்சர் அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம பிராமணர் பத்தி பாத்திருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி அந்த ஒரு பிராமணர் குழந்தை போயிடுச்சு. நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கதை சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு மாதாஜி. நான் பண்றேன், நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லுவேன். ஆக்சுவலா போய் அதுக்காக அந்த வீடையே ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ணி அம்பால அவளத்தையும் கூற மாதிரி எல்லாம் போட்டு யாரும் உள்ள வர முடியாம பத்தி எல்லாம் பண்ணப்புறம் அந்த லேடிக்கு அந்த உமனுக்கு பேபி பிறந்த சத்தம் கேட்கும். அப்புறம் எல்லாரும் ஓன அழுத சத்தம் கேட்கும். இவனுக்கு எப்படி அந்த குழந்தை இறந்ததுன்னே தெரியாது. ஆனா அதுக்கு முன்னால அவன் சொல்லியிருப்பாரு, அந்த பிராமணர்கிட்ட ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருப்பாரு, நான் கண்டிப்பா காப்பாத்துவேன், இல்லைன்னா நான் வந்து இறந்து போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த தன்னுடைய வார்த்தையை காப்பாத்தணுமேன்றக்காக, எப்ப நீ வந்து என்னை என் குழந்தைய காப்பாத்துறேன்னு சொன்ன, இப்ப பண்ணல, சோ யூ ஹேவ் டு டை அப்படின்னு சொல்லி அந்த பிராமணன் சொல்லுவாரு. சரின்னு சொல்லிட்டு இவருக்கு கவலை, ஐயோ இப்படி ஆகி போச்சு, நம்மளால காப்பாத்த முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்நேரம் கண்ணன் வந்து பின்னால நிப்பார். கண்ணான்னு உடனே வந்து கிருஷ்ணர் நிப்பார். அப்போ அவர் கேட்பாரு, ஏன் நீ எனக்கு முதலே வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொன்னப்ப, நீ என்னைய கேட்டுட்டா நீ அந்த இது பிரமாணம் பண்ண, என்னை கேட்டுட்டா அந்த சத்தியம் பண்ண, இப்ப வந்து நீ
கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது என்னை நினைச்சனால நான் இப்ப வந்து உன்னை காப்பாத்த வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன் மாதாஜி. வந்ததுக்கு வேற சொல்லுவான், ஏய் கிருஷ்ணா ஏன் இவ்வளவு லேட், நான் சூசைட் பண்ணிட்டு இருந்தா என்னைய கேட்டா பண்ண நீ அப்படின்னு. அந்த மாதிரி எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த டைம் எது நம்ம எல்லாம் நினைச்சு பாருங்க, சீன் நினைச்சுக்கணும், சூசைட் பண்ற டைம்ல நம்ம மென்டாலிட்டி எப்படி இருக்கும், ரைட்? அம்மா இந்த ரெண்டு இந்த மாதிரி பேசுது. அது ஒன்றும் இல்லாம உடனே வந்து வா கிளம்பலாம், அப்பவும் டிரைவர் தான் கிருஷ்ணர், இவர் தான் உட்காருவார், கிருஷ்ணர் தான் ஓட்டுவாரு, ரைட்? அப்ப வந்து ஆனா என்ன டிஃபரன்ஸ், இது பூலோகத்துல போல அவங்க மேல லோக்கெல்லாம் போயிட்டு விஷ்ணுவை மீட் பண்றாங்க வச்சுக்கோங்களேன். சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த மாதிரி ரொம்ப அந்த டைம்ல கூட வில்ல எடுத்து சண்டை போடணும்னு நினைச்சாரே தவிர, நான் சூசைட்ல இருக்கு, எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு, ஐ நீட் 24 hour பிரேக்னு சொல்லலாம். நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், எனக்கு ஐம் வெரி ஸ்ட்ரெஸ்ட் அவுட் யார், எனக்கு ஒரு நாள் பிரேக் கொடு சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோமா இல்ல? உண்மையா சொல்லி இப்பவுமே நம்ம சாப்பிட மாத்தாடி சாப்பாடு இன்னும் ஜீரணமாகல மாத்தாடி சீக்கிரம் கிளாஸ் முடிச்சுட்டு நான் போய் தூங்கணும் மாத்தாடி நீங்க எல்லாம் சொல்றீங்க, மனசு மைண்ட் வைஸ், ரைட்? அதனால இவர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சுபாவம் வெளில வரும் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த வியூ வந்து அந்த சுபாவத்தை பத்தி சொல்றாங்க. அதனால இப்போ வந்து கிருஷ்ணர் அவரோட வியூ சொல்றாரு, ரைட்? இப்போ சுபாவ வாதா அப்படின்றது என்னன்னா, நேச்சர் ஒருத்தங்களுக்கு இன்னரிட்டன் ப்ராப்பர்ட்டி அன்வாங்க. இப்போ உப்புனா கசிக்கிறோம் அந்த மாதிரி சனாதன தர்மான்றதும் ஒண்ணு, பட் பை நேச்சரே அது அவங்களோட இது, ரைட்? நீங்க என்னதான் சில்லிக்கு வந்து நீங்க நம்ம வந்து பால் ஊத்தி கோகோனட் ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணி அதோட காரத்தை குறைக்கலாம் நாக்குக்கு, ஆனா வயிறுக்கு அப்செட் ஆயிடும். எதுக்குன்னா அதோட சுபாவம் பை நேச்சர் ரியாக்ட் ஆகுது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. 18.61 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 61 மாதாஜி. 61 மாதாஜி. ஓகே மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹ்ருதேஷ அர்ஜுன திஷ்டதி ராமயன் சர்வபூதானி யந்திராருடானி மாயயா. டிரான்ஸ்லேஷன்: ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழ்களின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முதல் கடவுளே வழி நடத்துகின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். இப்போ வந்து கான்பிடென்ஷியல் நாலேஜ், நம்ம பகவத்கீதால கான்பிடென்ஷியல் பார்த்தோம், மோர் பார்த்தோம், மோஸ்ட் பார்த்தோம். இப்போ வந்து கான்பிடென்ஷியல் நாலேஜ்னா என்ன, அது எந்த சாப்டர்ல படிச்சோம்? ராஜ வித்யா ராஜ குஹ்யம் சொல்றதா மாதாஜி? அது மோஸ்ட் கான்பிடென்ஷியல். ஓகே. 13th சாப்டர்ல மாதாஜி 13th சாப்டர்ல ஞானக்கன் நம்ம அந்த எப்படி ஞானம் கான்ஃபிடென்ஷியலே இல்ல. என்ன மாதாஜி? ஞானம் கான்ஃபிடென்ஷியலே இல்லையா? ஞானிக்கெல்லாம் போயிடுச்சு அந்த நாலேஜ். ஓகே. மோர் கான்ஃபிடென்ஷியல் என்ன, எதெல்லாம் சீக்ரெட் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதா? அவுட் ஆஃப் ஆரம்பத்துல அவர் சிலபஸ். சொன்னதா மாதாஜி? வெரி நைஸ். ஆரம்பத்துல சொன்னது என்ன? நம்ம உடல் இல்ல ஆத்மா. எக்ஸலென்ட். அதுதான் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதுதான் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ஐ அம் நாட் தி பாடி, ஐ அம் தி சோல், ரைட்? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அப்பனா மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்ன? அதை விட மோஸ்ட் சீக்ரெட் என்ன? Krishna is the supreme personality of Godhead. Correct. அது ஒண்ணு. நெக்ஸ்ட், that is very nice. அதோட இன்னொன்னு, அதோட லிங்க் பண்றச்சு. அதனால சுப்ரீம் காட பத்தி அறிஞ்சிக்கிறதா மோஸ்ட் நாலேஜ் மாதாஜி. அது மோஸ்ட் நாலேஜ். பட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்ன? பரமாத்மா வந்து நம்ம கூடவே இருந்து நம்மள கைட் பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. வெரி நைஸ், வெரி நைஸ். க்ளோஸா வந்துட்டீங்க, வராரு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஆத்மா இஸ் ஆல்சோ கிருஷ்ணா. ஆத்மா இஸ் நாட் கிருஷ்ணா. ஆத்மா இஸ் அஸ் only. பரமாத்மா only இஸ் கிருஷ்ணா. சோ அதனால வந்து பரமாத்மா நம்ம கூட இருந்து கைட் பண்ணாரு. ஓகே, அப்போ நான் என்ன பண்ணணும்? சிறு சிறு துளி நம்ம கிட்ட இருக்குங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ். அதெல்லாம் இல்ல. மோர் கான்ஃபிடென்ஷியல் என்ன? எல்லா செயல்களுக்கும் சாட்சியா இருக்காரு மாதாஜி. சாட்சியா இருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? எல்லாம் He is the கரெக்ட். ultimate enjoyer. He is the controller. கரெக்ட். உங்க ஆன்சர் எல்லாம் கரெக்ட். இதெல்லாம் நம்ம we are coming. So what is the conclusion? இப்போ ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல். அதனால எனக்கு என்ன கன்க்ளூஷன்? வித்யா வினய சம்பனே பிராமணே கவியஸ்தினி சுனிச்சேவ சொபாக்கிச்ச பண்டிதா சமதர்ஷனமா நான் பார்க்கணும். நான்ற அகங்காரம் மமக்காரம் ரெண்டையும் விடணும்.
ரைட், இதுதான் அதோட கன்க்ளூஷன். இப்போ கிருஷ்ணா நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட். கிருஷ்ணா பரமாத்மா இருக்காரு, கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவர் தான் கிரேட், அவர் தான் உபதிஷ்டா அனுமந்தா, எவ்ரி திங் இஸ் ஃபைன். அதுதான் வாட் ஷுட் ஐ டூ? அதனால நான் என்ன பண்ணணும்? You have to serve him. எக்ஸலன்ட். I have to surrender to the super soul, பரமாத்மா. இதுதான் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இப்போ அந்த மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் தான் 61, 63, 61, 62, 63. ஓகே. இப்போ பல்ராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம ஆக்ஷன், நம்ம செயல்கள்னால எதனால வருது? நம்ம செயல்கள் நம்ம செய்யறோம் எதனால? நம்ம ஸ்வபாவத்தினால. இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ரைட்? இப்போ அந்த ஸ்வபாவத்தினால நம்ம செய்யறது என்ன? இவர் சத்ரியான்ற சுபாவம் இருக்கிறதால அவர் இந்த பௌதிகத்துல அந்த சத்ரியா உடம்பு வந்திருக்கு, சத்ரியா மாதிரி பேஷன் வந்திருக்கு. அதனால எப்படி இருந்தாலும் நீ உன்னோட மனசுக்கு அகேன்ஸ்டா பண்ணுவ. உங்களுக்கு கண்டினியூட்டி புரியுது இல்லையா? இப்போ ராமானுஜாச்சாரியன் பாரு, நீ ஹீரோனால, நீ அந்த ஹீரோயிசம்னா சத்ரியானால நீ கம்முன்னு இருக்க முடியாது, ஆட்டோமேட்டிக்கா நீ சண்டை போடுவ அப்படின்னு. அதனால நான் சொன்னபடின்றது நான் கொடுக்குறேன்றதுல உங்க விருப்பத்தை படி, அதாவது ஆஸ் பர் யோர் டிசையர் அண்ட் யோர் கிரெடிட்ஸ். இப்ப உங்க எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் நம்ம வீடு இருக்கு, சம்மர் எடுத்துக்கலாம். எல்லா ரூம்லயும் ஏசி போடணும்னு எனக்கு ஆசை மாதாஜி. எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? ஏசி எல்லா ரூம்லயும் போடணும்னு இல்லையா? எனக்கு இருக்கு. இல்லையா? இருக்கா? எஸ் நோ எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. அனசூயா மாதாஜி பண்ண மாட்டாங்க. ஃபைனான்சியல் வேணும் மாதாஜி. அவ்வளவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் மாதாஜி. வெரி நைஸ். சோ தேவையில்லைன்றாங்க விடுங்க. இப்ப என்ன மாதிரி எடுத்துக்கோங்க, எல்லா ரூம்ல இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஆமா. ஆனா அஃபோர்டபிலிட்டி இருக்காது எல்லா ரூமுக்கு போடுறதுக்கு. அதனால நம்மளே எனக்கு தேவையில்லை, ஒரு ரூம் இருந்தா போறோம் அப்படின்னு நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணிப்போம், ரைட்? ஸோ பேஸ்ட் ஆன் வாட்? பேஸ்ட் ஆன் மை டிசையர். இப்போ அனசூயா மாதாஜி மாதிரி டிசையரே இல்லை வச்சுக்கோங்களேன், அவங்க விண்டர்ல குல்லா போட்டுட்டு தூங்குவாங்க. நம்ம பபிதா மாதாஜி சம்மர்லயே குல்லா போட்டுட்டு சுத்துவாங்க ட்ரிச்சில. அது பிரில்லியன்ட். ஏன் சொல்றேன்னா, இப்ப அவங்களுக்கு அந்த விஷயம் இல்ல, அதை ஒரு சைட்ல வைக்கலாம். இப்ப நம்மள மாதிரி அவங்க டிசைர் உண்டி பண்ணா போருமா? ஏசி வரதுக்கு போருமா? போராதா? அஃபோர்டபிலிட்டி வேணும் மாதாஜி. எக்ஸலண்ட். அஃபோர்டபிலிட்டி வேணும், which means லக்ஷ்மி. அப்போ லக்ஷ்மி என்கிட்ட வரணும்னா எனக்கு கொஞ்சம் கிரெடிட்ஸ் வேணும். அதே மாதிரிதான் கிருஷ்ணர் சொன்னபடி நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம ஆசைப்படியும் கிடைக்கும். ஆனா என்ன பண்றாரு கிருஷ்ணர்? என்ன சொல்றாரு? எல்லாரும் பிரகிருதி என்னன்னா உன்னோட நேச்சர், நீ என்ன அக்வயர் பண்ணியோ முன் ஜென்மல வாசனான்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், ரைட்? அதோட இம்ப்ரெஷன் வச்சு நீ ஃபாலோ பண்ணு. ஆனா உனக்கு இருக்கிற மோடையே இருக்காத, நீ வளரணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, திரைகுண்ய விஷயா வேகா நிஷ்ட்ரைகுண்யோ பவார்ஜுனா நிர்பந்தோ நித்திய சத்தியச நிர்யோகக்ஷேமம் மகாமியம். சோ எதுக்குன்னா அந்த திரைகுண்ய விஷயா வேக அப்படின்னா, இந்த திரைகுண குணனா 3 குணங்கள் என்ன? வேதங்கள் சொன்ன அதை ஃபாலோ பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ண, பட் அதுலயே ஓடாத. ஏன்னா இந்த 3 குணங்கள்ல இருக்கிற அந்த வேதங்களை தான் மேல போகணும் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு, ரைட்? திரைகுண்ய விஷயா வேக வேதா, திரைகுண்ய விஷயா வேதா நிஷ்டைகுண்யோ பவாஜனா, அதுக்கு மேல வி ஷுட் க்ரோ அப்படின்னு. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு? பிரகிருதி அக்வயர் பண்ண அந்த ப்ரீவியஸ் கர்மாவை படி நீ என்ன ஆர்டியல் பண்றியோ ஃபாலோ பண்ணு, ஆனா அங்கேயே நிக்காத அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாத் ரொம்ப கிளியரா சொல்றாரு. அப்பனா கிருஷ்ணர் தான் சொன்னா உன்னோட குணம், உன் கர்மா, உன்னோட வாசனா எல்லாம் இருக்கும், அப்போ நீ ஆக்ட் பண்ணோன்றது. இப்போ அது நான் 2 விதத்துல ரெஃப்யூஸ் பண்ணும். இப்போ கிருஷ்ணரே சொல்றாரு அர்ஜுனர் கிட்ட, இப்போ அவர் ரெஃப்யூஸ் பண்றாருன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த சுபாவம் டாமினேட் பண்ணி அவரை பண்ண வச்சிடும். சுபாவம் டாமினேட் பண்றதால அவர் ஆட்டோமேட்டிக்கா பண்றாரு. அதுக்கு பதிலு அவரே சொந்தமா பண்ணாரு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் சொன்ன பேச்சு கேட்கிறவர் ஆவாரு. உங்களுக்கு புரிஞ்சுச்சா? பெட்டர் டு ஃபாலோ கிருஷ்ணா தேன் டு ஃபாலோ அவர் சுபாவா. இவென்ச்சுவலி ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப என்ன சொல்றாரு? அர்ஜுனர் போர்ல சண்டை போடுன்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல நான் பண்ண மாட்டேன், என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன்னு போனாலும் உன்னோட சுபாவம் சண்டை போட வைக்கும். இப்போ இந்த 2த்துல எது பெட்டர்? கிருஷ்ணா சொல்லி செய்யறது அது நல்லது இல்ல மாதாஜி. அவர் சொல்லி கேட்கறது இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்கா அவர் செய்ய போறாரு, அது அவர் பேச்ச கேட்டு இம்ப்ரெஸ் ஆயிடுவார்ல கிருஷ்ணா நம்ம பேச்ச கேட்கறாங்க. அதுவும் இருக்கு பாருங்க, சேது மாதாஜி என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இம்ப்ரெஸ் பண்ணணும் நம்ம கிருஷ்ணரை. அதனால கம்முன்னு அவர் சொன்னது எப்படி இருந்தாலும் அதுதான் என் சுபாவம் எனக்கு வரப்போகுது. அது கிருஷ்ணர் சொன்னாரே, அவர் பேரு அவர் கிரெடிட்ஸ்ல கிருஷ்ணா நீ தான் சொன்ன, உனக்கு நீ இஷ்டப்படி நான் பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனா அதுவே பெட்டர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு. சோ சுப்ரீம் லார்ட் என்ன சொல்றாரு? எல்லார் மனசுல இருக்கிறவர் என்னன்னா, இப்போ எல்லாமே
அலைப்பாடு இது இல்லையா, எங்க போறது அவங்க எல்லாம் இருக்கிறத என்ன மிஷின் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா என்ன, இந்த உடம்பு வந்து இஸ் ஜஸ்ட் அ மிஷின். அப்ப இந்த உடம்பையே இந்த மிஷினை யார் பாத்துக்கணும்? நம்ம தான் பாத்துக்கணும். நம்ம வீட்டுல ஒரு மிஷின் இருந்தா நம்ம தானே பாத்துக்கணும். குக்கரோ வாஷிங் மிஷினோ இல்ல ஏசியோ. ஏன்னா ஆனா அதுக்குன்னு என்னோட ஏசி ஃபேவரட் ஏசி ஏசி நான் ஃபுல் டே உட்காந்துருக்க முடியுமா? நான் கிளாஸ் எடுக்கணும், கிளாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும், ரைட்? அதே மாதிரி இந்த உடம்பு இஸ் லைக் தட் ஏசி, அதை பாத்துக்கணும். ஆனா அது ஃபுல் டைம் நான் பாத்துட்டு இருந்தேன்னா அப்புறம் உள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை பார்க்க முடியாதுன்ற மாதிரி இருக்கு. சோ அர்ஜுனர் என்ன சொல்றாரு, அதனால அர்ஜுனா கிட்ட கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நீ என்ன பண்ற, உன்னோட மனசுக்குள்ள இருக்காரு இல்லையா, யாரு எல்லா மனசுக்குள்ள இருக்கிறாரு, யார் அவரு? பரமபுருஷர். பரமாத்மா. பரமாத்மா, கரெக்ட். அவர் வந்து என்ன பண்றாருன்னா அவரை வந்து ஆக்சுவலா பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம வந்து அது பப்பட் ஷோ அப்படின்னு என்ன சொல்வீங்க, அது இப்படி ஆட்டுவாங்களே, பொம்மலாட்டம் தானே தமிழ்ல கூட. ஓகே, பொம்மலாட்டம் மாதிரி நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இப்போ வந்து நம்ம கிருஷ்ணர் பேச்சு கேட்கணுமா, பரமாத்மா பேச்சு கேட்கணும்? கிருஷ்ணர் பேச்சு தான் மாதாஜி கேட்கணும். ரெண்டு பேரும் ஒண்ணுதானே மாதாஜி? ரெண்டுமே ஒண்ணு. வெரி நைஸ் ஆன்சர். ரெண்டு ஒண்ணுதான். பட் ரெண்டுமே ஒண்ணு. பிரதிநிதி யாராருல்ல மாதாஜி? கரெக்ட் ஆன்சர் என்ன சொல்றாரு மாதாஜி? பிரதிநிதி பரமாத்மாவா மாதாஜி? அப்ப ஒரே செகண்ட். எஸ், பிரதிநிதி, அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் தான் பரமாத்மா. அதனாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அர்ஜுனா இப்போ என் பேச்சு நீ கேட்கலனாலும் பரவாயில்ல, உன் பரமாத்மா பேச்சு கேட்டுக்கோ அப்படின்றாரு. அப்பனா என்ன அர்த்தம், ரெண்டுமே ஒரே இதுதான், ஆப்போசிட்ல இருக்காது. சோ அதுதான் ரெப்ரசன்டேஷன். அண்ட் ரெண்டுமே ஒண்ணுதான்ற ஆன்சர் கரெக்ட். கிருஷ்ணர் பேச்சு தான் கேட்கணும்ன்றதும் கரெக்ட். ஏன்னா இப்ப அனசூயா மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டிஸ் எல்லாம் கிருஷ்ணர் தான் பரமாத்மாவா உட்காந்துடுறாரு. ஏன்னா இருக்கிற அந்த வைகுண்டேஸ்வரர் வந்து பை பை சொல்லி கிருஷ்ணரே பரமாத்மாவா உட்காந்துடுறாரு. அதனால யார் பேச்சு வேணா கேட்டுக்கோன்னு தேர்ட் டைம் சொல்றோம். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, பசங்க கிட்ட என்ன சொல்லுவோம், நீ வந்து என் பேச்சு கேளு அப்படின்னுவோம், ரைட்? இன்னொரு டைம் நம்ம என்ன சொல்லுவோம், டேய் செல்லம், உனக்கு அம்மாக்கோசரம் ஒரு வார்த்தை ஒரு வாய் வாங்கக்கூடாதா அப்படின்னுவோம். நான் தான் அம்மா, கரெக்டா? ஆனா அம்மாக்கோசரம் ஒரு வாய் வாங்கக்கூடாதுன்னு எதுக்கு சொல்றோம்? ஒரு தேர்ட் பார்ட்டியா நம்ம பேசுறோம். உங்களுக்கு புரியுதா? இது அம்மாக்கோசரம் ஒரு முட்டை பசங்க கிட்ட சொல்லுவோம், இது அம்மாக்கோசரம் ஒரு முத்தைனா ஒரு வாய், ஒரு ரைஸோட பால். இன்னொன்னு வந்து உருண்டைன்னு சொல்லுவாங்க. உருண்டை. தேங்க்ஸ் மாதாஜி. ஒரு உருண்டை, அம்மா உருண்டை சாப்பிடலையா அப்படின்னு அம்மாவே கேட்போம். எதுக்கு? குழந்தை வந்து எனக்கோசரம் ஒண்ணு சாப்பிடு அப்படின்னு கூப்பிட்டோம், ரைட்? இந்த சாக்குல நம்ம வந்து இது எடுத்தாலும் அது எடுத்தாலும் லாபம். இப்ப எந்த சாப்பிடுறியா இல்ல அம்மா அது நீ சாப்பிடுறியா அப்படின்னு சின்ன குழந்தை கிட்ட சொன்னா அம்மா அது அப்படின்னு வாயில போட்டுக்கோம். இல்ல சில குழந்தை உண்டுன்னு சொல்லி போட்டுக்கோம். ரெண்டுமே ஒண்ணுதானேன்னு கேட்காது. ஏன்னா குழந்தை வந்து கொஞ்சம் அந்த டைம் வந்து அதோட மூளை அவ்வளவுதான் வேலை செய்யணும். அர்ஜுனருக்கும் அந்த மாதிரிதான். அதனால அவர் வந்து என்ன சொல்றாரு, நீ என் பேச்சு கேட்கலன்னா பரமாத்மா பேச்சு கெடுக்கணும்னா சரி அப்படின்னு போறாரு. கிளியரா புரிஞ்சுச்சா மீனிங்? எஸ் மாதாஜி. உருட்டெல்லாம் புடிச்சு வச்சுட்டு அம்மாவுக்கு ஒண்ணு, தாத்தாவுக்கு ஒண்ணு, பாட்டிக்கு ஒண்ணு, இது உங்க தங்கச்சிக்கு, இது மாதிரி எல்லாம் சொல்லி ஊட்டுவாங்க சில நேரத்துல. இது யாருக்குன்ற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ப்ரோ. ஹரே கிருஷ்ணன். இப்போ விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாரு, நாராயணா தான் சூப்பர் சோல். அதனால ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த கிளாரிபிகேஷன் கோசம் அவர் சொல்றாரு. அவர் வந்து என்னன்னா அவரு மல்டிபிள், எங்க நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஷீரோதக சாய் விஷ்ணு உண்டி இல்ல, நம்ம அண்டத்துக்குள்ள இருக்கிற விஷ்ணு. என்ன விஷ்ணு? என்ன விஷ்ணு? நம்ம அண்டத்துக்குள்ள இருக்கிறதும் விஷ்ணு, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற விஷ்ணு பேர் கர்ப்போதக சாய் விஷ்ணு. நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதுதான் ஷீரோதக சாயி, நம்ம அண்டத்துக்குள்ள இருக்கிறது கர்ப்போதக சாய் விஷ்ணு. கர்ப்போதக சாயி கர்ப்ப கடல், ரைட்? அங்க இருந்துதானே அண்டமே வந்துச்சு. அதனால ஆனா இந்த பூமினா அர்த்தம் உண்டி ரெஃபரன்ஸ் இல்ல. சில தடவை வந்து பாத்தீங்கன்னா பூவர் அப்படின்றது வந்து 3 சொல்றாங்க. ஆனா சில தடவை பூமாதேவி ரெஃபர் பண்றது வந்து ஃபுல் அண்டத்துக்கும் கூட ரெஃபரன்ஸ் இருக்கு. அதனால எர்த் வந்துக்கு பூமிக்கு தெரியாதான் என்ன அவர் வந்து பூமியில இருக்காரு. ஏன்னா அந்த பூமியே அவரோட உடம்பு. அதுதான் என்ன ரூபம்? பூமியே இதுன்றது என்ன ரூபம்? ரூபம் மாதாஜி, விஸ்வரூபமா? விராட் ரூபம். கரெக்ட், போத் சேம். சோ அத வந்து சொல்றாரு அப்படின்னு. சோ சுப்ரீம் லார்ட் கிருஷ்ணர் தான் என்னன்னா மாஸ்டர் அண்ட் டைரக்டர் அப்படின்னு. அவர் வந்து என்ன, அவர் வந்து இங்க வந்து அவர் பரமாத்மாவா மனசுக்குள்ள இருந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. என்ன, பிரகிருதியில இருக்கிற இல்யூஷனும் கண்ட்ரோல் பண்றாரு, எல்லாரோட பிறப்பையும் பண்றாரு,
சம்சார கடலையும் பண்றாரு. அதான் எந்திரா ரூடாய மிஷின். எதுக்கு கண்ட்ரோல் சொல்லனா, ஒரு மிஷின் எல்லாத்தையும் பண்ணும் இல்லையா? இப்ப வந்து ஏசினா ஹீட் ரெகுலேட் பண்ணும், ஏசி பண்ணும், ஆட்டோ ஆஃப் இருக்கும், நிறைய இருக்கும். அந்த மாதிரி மனசுக்குள்ள வந்து நிறைய ஒர்க் பண்றாரு. நம்ம இல்யூஷனா ஹெல்ப் பண்றாரு, ஒர்க் நல்லது பண்றதுக்கும் பண்றாரு, கெட்டதுக்கும் பண்றாரு. மாதாஜி கெட்டது பண்ணோம்னா அது நம்ம விருப்பம், அதனால அவர் ஃப்ரீ வில் கொடுக்குறாரு. சோ எல்லாரையும் டைரக்டா பண்றாரு, ரைட்? என்ன நம்ம எல்லாம் மிஷின்குள்ள உட்காந்துருக்கோம், அதனால அவர் டைரக்ட் பண்றாரு. ஆனா அர்ஜுனா வந்து என்னன்னா அவரா சொந்தமா யூஸ் பண்றாரு டிஸ்கிரிமினேஷன். அவர் சுப்ரீம் இல்ல, ஆனா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வந்து சொல்றாரு, நீ இப்படி பண்ற, நீ இப்படி பண்ணணும், உன்னோட செயல்கள் பழைய இதனால அப்படின்னு. ஆனா என்ன ஆகுது, நம்ம மனிதர்கள் வந்து ஒரு பாடியில இருந்து நம்ம 3 நாள்ல இம்பல் ஆறோம். ஆனா எப்படி ஒரு மோட்டார் கார்ல ஹை ஸ்பீட்ல இருந்தானா என்ன ஆகும், ஃபாஸ்டா போகும். ஆனா ஸ்லோ காரா இருக்கவங்க ஸ்லோவா போகும். டிரைவர் வந்து ஒரே ஆளா இருக்கலாம், ஆனா வந்து ஓட்டுறவங்க வந்து டிஃப்ரெண்ட். அதே மாதிரி அந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி வேலையும் நடக்கும். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு பூனை ஓடுற ஸ்பீடுக்கும் ஒரு புலி ஓடுற ஸ்பீடுக்கும், இதுக்கு பூனை நாயை எடுத்தீங்கன்னா எது ஃபாஸ்டா ஓடும்? நாய் தான் மாதாஜி. பூனை தான் ஃபாஸ்ட். அதனால ஓ பூனையை நாய் பிடிக்க முடியாது. கேட் இஸ் ஃபாஸ்டர், எனக்கு கூட தெரியாது, நான் அப்புறமா தான் கத்துட்டேன். பூனை வந்து பிடிக்கவே முடியாது. நாய் வந்து நம்ம வீட்டுல இருக்கிற நாய் கூட ஓடிச்சுன்னா நம்ம ஒரு அட்டெம்ப்ட்லயாவது பிடிக்கலாம். பூனை எல்லாம் ஓடிச்சுன்னா பிடிக்கவே முடியாது. அதனால நாயால கூட பூனையை பிடிக்க முடியாது. அது வந்து இந்த ஸ்பீட்ல ஓடும். பாம்பை விட கூட என்ன சொல்றது, பாம்பை விட கூட பூனை ஃபாஸ்ட். அதனாலதான் பாம்பு அடிக்கிற ஸ்பீடை விட பூனை வந்து அடிச்சுச்சுன்னா இது இன்னும் ஃபாஸ்ட், அது சேவ் ஆயிடும். அது ஏன் சொல்றேன்னா, அந்த மாதிரி நேச்சர் நம்மள சுபாவம் டாமினேட் பண்ணோன்றதுக்கு அந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன். அதனால ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு உடம்பு இருக்கு, அந்த உடம்புக்கு தகுந்த சுபாவம் அதுக்கு இருக்கும். நம்ம பெஸ்ட் டியூட்டி என்ன உடம்புல என்ன டியூட்டி இருக்கோ அதை செய்யணும் அப்படின்னு இது வரைக்கும் சொல்றாரு. ஏன்னா நாராயணா எல்லாத்துலயும் இருக்காரு, உள்ளயும் இருக்காரு, வெளியிலயும் இருக்காரு அப்படின்றத பாக்கணும். ராமானுஜர் அதேதான் சொன்னார். சர்வசிய ஹிருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போ நிமிஷம் வேதேஷ சர்வே ரகமேவ வேதியோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாவம்ன்றது எந்த ஸ்லோகா, எந்த சாப்டர்? என்ன ஸ்லோகம்? 10.15 மாதாஜி. 15.15 15.10 மாத்தி சொல்லிட்டேன். கரெக்ட். இல்ல 15.15 15.15 ரெண்டுமே 15.15 மெமரி வேர்ஸ், அதான் மறந்தே போச்சு. அதான். அதே மாதிரி சதுர் ஸ்லோகம் என்ன? ஃபர்ஸ்ட் சதுர் ஸ்லோகம் என்ன? சதுர் ஸ்லோகம் பகவத்கீதா. இனிமே 3 மணி கிளாஸ் வைக்க மாட்டேன். 7 to 4 ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் பாருங்க. மாதாஜி கண்டினியூஸா தூங்கணுங்கிற ஒரு இது இல்லாம இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, அதான் சொன்ன கிளாஸ் முடிச்சிட்டு போய் தூங்கலாம். இப்ப வந்து சதுர் ஸ்லோகம் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன? சதுர் 4 ஸ்லோகம்ஸ். 8, 9, 10, 11 மாதாஜி. நோ ப்ராப்ளம், நம்பர் வேணாம், எனக்கு ஸ்லோகம் சொல்லுங்க. படம் தெரியாது மாதாஜி. அகம் சர்வஸ்ய अहं सर्वस्य परमो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां भूता भावसं समन्विता माताजी. வெரி நைஸ். சொன்னது யாரு? நிவேதிதா மாதாஜி. माताजी துர்கா மாதாஜி இல்ல, நிவேதிதா மாதாஜி. மாதாஜி நிவேதிதா மாதாஜி, அதான் நினைச்சேன். ஓகே, சோ வெரி நைஸ் மாதாஜி. சோ இது வந்து நம்ம எக்ஸாம் முடி எழுதிட்டோம் மாதாஜி, அதனால நீங்க மறுபடியும் கேட்க கூடாது. எக்ஸாம்க்கு அடுத்த நாள் வேணா நீங்க கேட்கலாம். எக்ஸாம் எழுதி 6 மாசம் ஆச்சு, இப்போ 18 சாப்டர்ல இருக்கும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் வரும். கிருஷ்ணர் வந்து சொல்றது இங்க ராமானுஜரும் சொல்லியிருக்காரு. ஸ்ரீதர் சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, காட் வந்து ஒண்ணுதான், ரைட்? எல்லார் மனசுக்குள்ள இருக்கிறவனும் ஒரே ஒருத்தர் தான், ஆனா அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு அப்படின்றத அவரு சொல்றாரு. அதனாலதான் அவர் சுப்ரீம் மூயர், எல்லாமே தெரியும் அவருக்கு வந்து. அதனால என்ன சொல்றாரு பலராம் வித்யாபூஷன் சொல்றாரு, அர்ஜுனா உன்னோட நாலேஜ் உனக்கு சொந்தம், என்னோட சொந்த முயற்சின்னு நினைக்கிறேன். ஆனா கிருஷ்ணர் தான் ஆத்மா அந்தராமி, கிருஷ்ணனா பரமாத்மா தான் அந்தராமி. அதனால வந்து நீ சுப்ரீம் மூயர் இல்ல. உனக்கு எப்படி நம்ம சொல்றோம், உன் உடம்ப பத்தியே நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு பாத்ரூம் வந்தாலே கட்டுப்படுத்த முடியாது, ரைட்? ஆனா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் கட்டுப்படுத்துறாரு. அதனால இவர் வந்து கிருஷ்ணா என்ன சொல்றாரு, இண்டிவிஜுவல் வந்து எல்லாமே இல்ல. நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம், என்ன செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம், ராஜா லேண்ட பத்தி பார்த்தோம். என்னது அது? ஒரு அனாலஜி. ஒரு குடிமகன் வந்து மாதாஜி அந்த நிலத்துக்கு மட்டும் சொந்தம், ராஜா வந்து மொத்த
நீ குடிமகனை அறிஞ்சு அந்த நிலம் பூரா அவருக்கு தெரியும் மாதாஜி. ஒரு ராஜாக்கு அந்த நாடு முழுவதும் அவருக்கு சொந்தம் தெரியும். பட் ஒரு குடிமகனுக்கு அவனோட நிலத்தை மட்டும் தெரியும். கரெக்டா மாதாஜி? எக்ஸலண்ட். சோ ஓன் லேண்ட் தெரியும் எனக்கு, ஆனா ராஜாக்கு எல்லார் லேண்ட் தெரியும். அதே மாதிரி கிருஷ்ண நம்மளுக்கு நம்ம ஓன் பாடி கொஞ்சம் தெரியும், ஆனா கிருஷ்ணருக்கு எல்லார் பாடியும் தெரியும். ஆனா நம்ம பப்பட் மாதிரி மூவ் பண்ண வைக்கிறோம்ன்றதா மூவிங். அதனால நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்டட் பை மாயானால பண்ற செயல்களும் மாயானால. இப்போ ஃபாஸ்ட் மோட்டர் கார் சொன்ன இல்லையா எக்ஸாம்பிள், இது வந்து ஷீலா பிரபுபாத் சொல்லியிருக்காரு. இது ஏன் சொல்லியிருக்காருன்னா, நம்ம மெட்டீரியல் பாடியில பாத்தீங்கன்னா நம்மளோட ஆசைக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பீட்ல நம்மளுக்கு உடம்புகள் வந்து போகும். அதனால இப்ப வந்து என்ன நெக்ஸ்ட் லிங்க்னா, இப்போ ராமானுஜர் கிளியரா சொல்ல இருக்காரு என்னன்னா, இந்த மாயால இருந்து எப்படி வரணும் அதானே நமக்கு வேணும். இப்போ நம்மளோட ஞானம்னு சொன்னீங்க இல்லையா, ஞானம் வந்து என்னன்னா இந்த ப்ரீவியஸ் வருஷம் சொன்னது என்ன, இனிமே வரப்போகுது என்ன அந்த நியாயம். இப்பதான் அந்த மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்ன அப்படின்றத ரிவீல் பண்ண போறாங்க. அதுதான் 62. படிங்க. ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாயே பாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பரதவழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, பாரதா அவன்கிட்ட சரண்டர் ஆயிடு, அவன் கிரேஸ்னால உன்னால வந்து நிம்மதியை அச்சீவ் பண்ண முடியும். ரைட்? அது ஒன்றும் இல்லாம நீ இதுதான் மீன் 62 தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஸ்லோகா என்னமோ பயாட்டம் நம்ம பண்றது இல்ல, ஆனா ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம் அப்படின்னா பர்மனன்ட், சாஸ்வதம்னா பெர்மனன்ட், ரைட்? ஸ்தானம் பொசிஷன்ல இருக்கும் அப்படின்னு. இது வந்து சிஷ்டாஷ்டகத்துல கூட ஒரு ஸ்லோகா இருக்கு. என்னது அது? சிஷ்டாஷ்டகம். டக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா இல்ல டக்குன்னு தூங்கிட்டீங்க? என்ன மாதாஜி? என்ன கொஸ்டின் என்ன மாதாஜி? சிஷ்டாஷ்டகம்ல வெரி சிமிலர் சரண்டருக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. என்னது அது? ஆமா, இன்னைக்கு கூட ஒரு வாட்டி கேட்டேன். ஆசிஷ்லவா பாதரசம் பிபஸ்து மாம் ஆதர்ஷமாம் மன்மதாம் கரோது வா யதா ததா தா விடடாடு லம்படோ மத் பிராணநாதஸ்து சைவனாபரஹ. அப்படின்னா என்ன, நீ விரும்பி என்ன கட்டி பிடிச்சி எட்டி உதைச்சாலும் கட்டி பிடிச்சாலும் நீதா அப்படின்றாங்க. அதுக்கு பேர் தான் சரண்டர். பலி மகாராஜா அவர் எட்டி தானே ஒட்டாரு லிட்டரலா, ரைட்? கால தூக்கி வச்சு எல்லாம், ஆனா டோட்டல் சரண்டர். அதனால சரண்டர் டு ஹிம் அப்படின்னு சொல்றாரு. விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூர் என்ன சொல்றாரு, பரமாத்மா ஒண்டிதான் நம்ம கம்ப்ளீட் டிவோஷன். பரமாத்மானா நீங்க கிருஷ்ணரை வேறுபடுத்தாதீங்க, அவரோட எக்ஸ்பான்ஷனால அதை சொல்றாரு. இப்போ நம்ம வித்யால இருந்து 2 வெடிப்பட்டுட்டு நம்ம என்ன பண்ண முடியும், ஸ்பிரிச்சுவலா கூட ரீச் பண்ண முடியும் அப்படின்றாரு. அல்டிமேட் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னா சரண்டர் ஆக முடியுதா. இதுதான் மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ். எல்லா பிரச்சனைகளின் விடிவு காலம் இந்த லைஃப்லயும் சரண்டரால தான் முடியும். சரி, அப்போ இந்த லைஃப்லயும் நிம்மதி, அண்ட் அடுத்த லைஃப்லயும் நம்ம வந்து லைஃப் இல்லாம நேரா அங்க போய் வைகுண்டா அப்படின்னா, குண்டானா பிரச்சனைகள், ரைட்? வைகுண்டானா வித்தவுட் ப்ராப்ளம், அது அங்க ஒண்டிதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால என்ன, சரண்டரிங் டு என்னன்னா, பிரச்சனைகள் இந்த ஜென்மத்துல இருந்தும் விடுவு, அடுத்த ஜென்மத்துல இருந்தும் இருக்கு. அதான் பரமபதம், வைகுண்டம், எப்படி வேணா நம்ம சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, எட்டர்னல் அபோர்ட், எல்லாமே இன்டர்சேஞ்சபிள் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் அப்படின்னு. சரண்டர் டு சூப்பர் சோல் அப்படின்னு சொல்றது அவர் இன்டைரக்டா என்னன்னா, என்கிட்ட சரண்டர். நான் சொன்னேன் இல்லையா, அம்மா கோசம் சாப்பிடுறா செல்லோம்னா நான் இந்த கோசம் சாப்பிடுறா அப்படின்றதா. அவர் டைரக்டா அப்படி இல்லாம தேர்ட் பார்ட்டில அவர் என்ன சொல்றாரு, உன்னோட மனசா தகுந்த மாதிரி சொல்லு அப்படின்றாரு. எண்ட் ஆஃப் த டே ரெண்டுமே சரண்டர் தான் அவர் சொல்றாரு. ஏன்னா அப்பதான் அவனுக்கு நிம்மதி இருக்கும், பர்மனெண்டா அங்க போய் சேர முடியும். ஏன்னா அவர் தான் மாஸ்டர் கண்ட்ரோலர்னு நமக்கு தெரியும். அதனால அல்டிமேட்லி பரமாத்மா கிட்ட சரண்டர் ஆகட்டும், அவர்கிட்ட சரண்டர் ஆகட்டும், ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே வேற வேற இல்ல அப்படின்றத நமக்கு தெரியும், ரைட்? அதான் நம்ம பார்த்திருக்கோம். பரம் பிரம்ம பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் திவ்யம். இதே அவர் சொல்லியிருக்காருன்னா, விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் பியூட்டிஃபுல்லா சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி டிவைட் பண்ணி பேசுறாரு கிருஷ்ணன்? ஏன் இந்த மாதிரி 2 கிளாசிபிகேஷன் கொடுக்குறாங்க? ஏதோ ஒரு ரீசன் இருக்கணும்ல. இல்ல என்கிட்ட சரண்டரா இல்லாம ஒரு ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கும். வை இஸ் ஹி டாக்கிங் 2 ways?
ஏன்னா இப்ப வந்து அவர் என்ன இம்ப்ளை பண்றாரு, நீங்களே சொல்லிட்டீங்க கிருஷ்ணர் தான் இம்ப்ளை பண்றாரு, ஓகே. பட் ஏன் அவர் அப்ப என்கிட்ட சரண்டர் சொல்லாம ஏன் பரமாத்மான்ற ஒரு லைன் அவர் சொல்றாரு? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும். டஃப் கொஸ்டின். எல்லாரும் இருக்கீங்களா? இன்டர்நெட்டே இருக்கா இல்லையான்னு தெரியலையே. இருக்கும் மாதாஜி. ஓகே. ஒரு ஏற்றம் கொடுக்கத்தான் கிருஷ்ணர் வந்து மாதாஜி. அர்ஜுனனை அவரோட தன்னோட பக்த அடிகளுக்கெல்லாம் நண்பன் ஒரு மாதிரி ஏற்றம் கொடுக்கத்தான் மாதாஜி. ஆ? அவரோட பக்தர்களுக்கெல்லாம் பக்தராகி அடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொடுக்கறதா, ஏற்றம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு ரெண்டா சொல்றாரு? பக்தர் எப்படி இருந்தாலும் கிருஷ்ணா ஃபீச்சர் தானே, அதனால அவர் வந்து என் பேச்சு கேட்டுப்போன்னு சொல்லுவாரு. இல்ல மாதாஜி, இல்ல கிருஷ்ணர் வந்து இல்ல கிருஷ்ணரை அவங்களுக்கு ஒரு அர்ஜுன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு, குருக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், யாருக்கு? குருக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், குரு வழி வரணும்னு. பரமாத்மா பத்தி பேசிட்டு இருக்கோம், ஏன் குரு? அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்தா தன்னுடைய நண்பன் மாதிரி அவனுக்கு பொதுவா தோணும். நீ அதனால உன் மனசுல இருக்கிற பரமாத்மாவுக்கு நீ முதல்ல சரணடைன்னு அதனால சொல்லலாம். ஆல்மோஸ்ட் கரெக்ட், பட் இட் இஸ் நாட் ஃபார் அர்ஜுனா. நீங்க சொன்ன ஆன்சர் இஸ் கரெக்ட், பட் திஸ் இஸ் நாட் ஃபார் அர்ஜுனா. ஏன்னா அர்ஜுனருக்கு கிளியரா தெரியும் பரம்பிரம்ம பரந்தாம ஆயிடுச்சே 10வது சாப்டர்ல. சோ இவர்தான் தெரியும். ஏன்னா இந்த பர்டிகுலர்லி பாத்தீங்கன்னா இது வந்து அஷ்டாங்க யோகிக்கு. ஏன்னா அவங்க வந்து பரமாத்மாவை நினைச்சு மெடிடேஷன் பண்றாங்க, ஆனா பரமாத்மா கிட்ட சரண்டர் ஆக மாட்டாங்க. அதனால பரமாத்மா வர்ஷிப் பண்ற கேட்டகரி கோசமே இவர் இந்த மாதிரி சொல்றாரு. அதனால என்ன சொல்றாங்க மெயினானா, இவருக்கு வந்து சந்தேகமே இல்லை, ரைட்? அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு 200 ஃபார்ம் பிரம்மாவே கும்பிடுறாரு, எனக்கு 200 ஃபார்ம்ல காட்சி எப்பமாவது பண்ணணும் அப்படின்னு. அர்ஜுனரே 200 ஃபார்ம் தான் வேணும்ன்றாரு, அவருக்கு கன்ஃபியூஷனே இல்லை. ஆனா இது சொல்றாங்க நிறைய இப்போ ஸ்ருதி மந்திரங்கள், ராமானுஜர் சொல்றாரு, ஸ்ருதி மந்திரங்களும் என்ன சொல்றாங்க, விஷ்ணு வந்து எங்க இருக்காருன்னு சொல்றாரு. விஷ்ணுவின் இருப்பிடம் எங்க? பார்க்கடல். நம்ம சொல்லிருக்கோம். ஆனா ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ருதி மந்திரங்கள் என்ன சொல்றாருன்னா, விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனசுக்குள்ள இருக்காரு. யார் மனசுக்குள்ளனா, அந்த மகாத்மா சேஜஸ், ரைட்? அவங்க முனிகள் மனசுக்குள்ள, பக்தி டிவோட்டிஸ்குள்ள அப்படின்னு. இதுதான் நீங்க பாத்தீங்கன்னா இரண்ய கஷ்புக்கு இரண்யாக்ஷா கூட தெரியுது. அதனால இரண்யாக்ஷா சொல்லுவானே, எல்லாரையும் ஞாபகம் இருக்கா கதை? கம்சனும் சொல்லுவான், கம்சனோட டீமும் சொல்லுவான், எல்லாரையும் வதம் பண்ணிடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இரண்யாக்ஷா தான் சொல்லுவாரு அந்த இதுல 7th cantoல வரும். என்ன விஷ்ணு வந்து எல்லா சேஜ் மனசுலயும் இருக்காராம், அதனால முதல்ல எல்லாரையும் தூக்கி போட்டு மிதி அப்படின்னு அவரும் மிதிச்சிடுவார். அதனால வந்து அந்த டார்கெட் வந்து அப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மளுக்கு தான் தெரியல. அதனால இது நம்ம பாக்குறோம் அப்படின்னு. சோ இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் அப்கோர்ஸ் நம்மளுக்கு தெரியும், அவர் அனாதி ஆதி. அவர் தான் பாத்தீங்கன்னா சுப்ரீம் ஹெவன் என்ற பேரும் ஸ்வர்க்கம் என்ற பேரும் சில தடவை வைகுண்டத்துக்கு சொல்றோம் அப்படின்றத நம்ம நிறைய ரெஃபரன்ஸ் பார்க்கிறோம். 63 படிங்க. இதிதே ஞானம் ஆக்யாதம் குய்யாத் குய்யதரம் மயா விம்ருஷ்யைதத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. டிரான்ஸ்லேஷன்: இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் பேச்சு கேட்டுதான் ஆகணும். நம்ம எத்தனை பேர் பசங்க கிட்ட கேட்கலையா? கேக்குது இல்ல? ஓகே. நான் சொல்ற பேச்சு கேட்டே ஆகணும்னு நம்ம சொல்லுவோம் பசங்க கிட்ட. எத்தனை பேர் சொல்லிருக்கோம்? நான் சொல்றத ஒண்டி நீ கேட்கல வச்சுக்கோயேன், எல்லாரும் சொல்லிருப்போம் மாதாஜி, சொல்லிருக்கோம் இல்ல? ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு பார்க்கலாம், ரைட்? கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ஆப்ஷன் கொடுக்கறாரு மாதாஜி, ஆப்ஷன் கொடுக்கறாரு. வெரி நைஸ், ஆப்ஷன் கொடுக்கறாரு, ரைட்? என்ன சொல்றாரு, நான் வந்து இப்ப வந்து உன்னோட சாய்ஸ், உனக்கு என்ன தோன்றதோ நான் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் கான்பிடென்ஷியல் நாலேஜ் சொல்றாரு, ரைட்? பகவத்கீதா 1 and 2 நம்ம பார்த்தோம், என்ன சரண்டர் உன்னோட பரமாத்மா கிட்ட அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நீயே டெலிபரேட் பண்ணிக்கோ, அப்படின்னா நீயே திங்க் பண்ணிக்கோ, அவன் சாய்ஸ் கொடுக்குறாரு, ரைட்? அதனால ஏன் இந்த இவ்வளவு ஹைலைட் பண்றேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க ஏன் தான் கிருஷ்ணர் விடுறாரு. என் ஆண்டி அடிக்க சொன்னாங்க, கிருஷ்ணர் குடுக்கலன்னா நான் சிக்கன் சாப்பிட மாட்டேனே, அவர் தானே படைச்சாரு அப்படின்னு. அதுக்குன்னு மனுஷனை கூட தான் கிருஷ்ணன் படைச்சாரு, நம்ம இன்னொரு மனுஷனை சாப்பிடுவோமா? சொல்ல முடியாது. கலியுகம் அட்வான்ஸ் ஆகிற நிலைமையில பார்த்தா அது ஆல்ரெடி சில இடத்துல நடந்துட்டு இருக்கு, அது நடக்க போகுது. பட் இப்போ எதுக்கு சொல்றேன்னா, அவர் இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். உபதிஷ்டா அனுமந்தா, அதாவது அலோவ் பண்றாரு, ஆனா அவர் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாரு. லிமிடெட் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. அதை யூஸ் பண்றதா மிஸ்யூஸ் பண்றதான்றது நம்ம கையில இருக்கு. இப்போ பேங்க்ல கூட பாத்தீங்கன்னா கேஷியருக்கு அவ்வளோ கேஷ் இருக்கும், ரைட்? அந்த கேஷை நான் யூஸ் பண்ணிக்கலாமா?
இல்ல. பயப்படாது சரி, மாதாஜி. இன்னைக்கு cashier. இன்னைக்கு சாயங்காலம் எடுத்துன்னு போறேன் மாதாஜி, நாளைக்கு காலையில கொண்டு வந்து டான்னு வச்சிடுறேன். பிரான்ச் திறக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாமா? பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது மாதாஜி. தப்பு. பண்ணவும் கூடாது, Hare பண்ணவும் Krishna முடியாது. Mataji, மிக்க actually, just sorry for the interference. இது ஒரு பெரிய ஒரு Yes, ஸ்கேமே பிரபு. நடந்தது மாதாஜி. இது சொல்லுங்க பிரபு. எஸ்பெஷலி கோயம்புத்தூர்ல நடந்துச்சு இந்த ஸ்கேம். சொல்லுங்க பிரபு. மார்க்கெட்ல அந்த காய்கறி மார்க்கெட்லாம் வருது இல்லையா, ஆ, அங்க கந்து வட்டி கொடுக்கறவங்க இருப்பாங்க. ஸோ சம் பேங்க் ஸ்டாஃப் என்ன பண்ணாங்க, அந்த correct. பேங்கிங் க்ளோஸ் பண்ணும்போது அந்த கேஷ் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏர்லி மார்னிங் அந்த மார்க்கெட் இருக்கு இல்லையா, Correct. நைட்டு கொடுத்துட்டு காலையில 10% அடிஷனா வாங்கி திரும்ப அந்த கேஷ் கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்காங்க. வெரி நைஸ். எதுக்குன்னா மேக்கர் செக்கர் ரெண்டு இருக்கு. பிரபு சொன்னது பிரீச் ஆஃப் மேக்கர் அண்ட் செக்கர். அதாவது மேக்கர்னா ஒருத்தன் கேஷியர் கவுண்ட் பண்ணி அவன் தான் இவ்வளவு அமௌண்ட்னு போடுவான், அதை சைன் ஆஃப் பண்ணுவான் இன்சார்ஜ். ஓகே, இப்போ அவனும் லாக் பண்ணுவான், இவனும் லாக் பண்ணுவான். ரெண்டு பேருமே ஒன்று கை இருந்தா பண்ணலாம். சோ பண்ணவே முடியாதுன்னு இல்ல, எப்பவுமே ஃப்ராட் பண்றவங்களும் இருப்பாங்க. அதனால அதுதான் நம்மளோட விக்ரமா. பண்ணவே முடியாம ஸ்கோப் இல்ல, பண்ண முடியும். ரைட், மினிமம் பண்றாங்க, ரெடியூஸ் பண்றாங்க. ஆனா அதை பண்ண முடியும். ஆனா லிமிடெட் ஃப்ரீடம் நம்மளுக்கு கிருஷ்ணர் கொடுத்துருக்காரு, அதை நம்ம யூஸ் பண்ணணும். பண்ணலன்னா இப்ப பிரபு சொன்ன மாதிரி பண்ணது கரெக்டா தப்பா? மாதாஜி கிரைம் மாதாஜி. கிரைம், அதனால மிஸ்யூஸ் இப்போ கிளியரா புரிஞ்சிருக்கணும். நம்ம சுகத்தை யூஸ் பண்ணலாம்னா மிஸ்யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பரமாத்மாவை இருக்கச்சே பண்ணணும். ரைட், இப்போ சரண்டர் ஆறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு வேணா திங்க் பண்ணலாம். குரு மாதிரி, குருவை நம்ம சூஸ் பண்றதுக்கு முன்னாடி, ஃபர்ஸ்ட் இனிஷியேஷனுக்கு முன்னாடி நம்மளுக்கு சாய்ஸ் இருக்கு இல்லையா, யாரை வேணா சூஸ் பண்ணலான்னு. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சூஸ் பண்ண அப்புறம் ஐயோ இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரொம்ப ஃபேரா தின்னா ஸ்மார்ட்டா இருக்காரு, இவரை நான் செலக்ட் பண்ணலாம்னு பண்ணக்கூடாது. இல்ல இவர் ரொம்ப நிறைய டிவோட்டிஸ் இருக்காரு, இவரை நான் செலக்ட் பண்ணலாம். இல்ல இவர் இந்தியன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இந்த மாதிரிலாம் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை சூஸ் பண்ணலாம், அதோட நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுல இருந்து ரெண்டு அர்த்தங்கள் வருது. என்னன்னா, கிருஷ்ணர் சொல்றாரு, நான் உனக்கு இந்த ஞானம் கொடுத்திருக்கேன், இது ரொம்ப சீக்ரெட், மத்தத்தை விட ராஜவித்யா ராஜகுயம். ரைட், அது இங்க கனெக்ட் ஆகுது. ரைட், இது யாருக்குமே சொல்லல. பாத்தீங்கன்னா எல்லாருமே யூனிஃபார்மா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மீனிங் என்னன்னா, நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன். அதாவது பரமாத்மான்ற ஃபீச்சர் எதுக்குன்னா, மத்தவங்களும் இருக்காங்கன்னு தெரியும். அர்ஜுனருக்கு இல்ல, அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் 200 ஃபார்ம் தான் பிடிக்கும். அதெல்லாம் அவர் சொல்றாரு 11th சாப்டர்ல, எனக்கு 200 ஃபார்ம் நான் இத சொல்றாரு. அதனால உன்னால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இது இது உன்னால இல்ல, மத்தவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இது கான்பிடென்ஷியல். ரைட், அதே மாதிரி நீ சொல்லி கொடுக்கவும் ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லி இனிமே சொல்ல போறாரு. ரைட், இந்த மாதிரி சீக்ரெட் எல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்றது நம்மளுக்கு இல்ல, இனிமே நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். அதை டுவர்ட்ஸ் எண்ட் வரும். லார்ட் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு, பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம், நான் சோக்ஷசி நான் காங்ஷசி, அதாவது ஆங்கரிங் இல்ல, லேமெண்டேஷன் இல்ல. இந்த பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம்ன்றதுதான் லப்தோ பசந்தி, அப்படியாவது 3 மோட்ல இருந்து மேல இருக்கிற ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்றாரு. அதனால கிருஷ்ணா அட்வைஸ் அர்ஜுனருக்கு என்னன்னா, யதாச்சசி ததா குரு. எதேச்சசி ததா குருன்னா, என்ன தோன்றதோ நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீ டெலிபரேட் பண்ண, உனக்கு என்ன தோன்றதோ பண்ணிக்கோ. நம்ம சொல்றோமே அந்த மாதிரி இல்ல, பசங்க கிட்ட எல்லாம் அப்படி சொன்னா சந்தோஷம், நீ தானமா சொன்ன அப்படின்வாங்க. ஆனா அர்ஜுனர் என்ன, ஒழுங்கா அவரு ஸ்கிரிப்சர் எல்லாம் பார்த்துட்டு எதை எடுக்கணும் எதை விடணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, என்னோட வார்த்தைகளுக்கும் நீ போட்டுட்டு என்ன ஸ்டேட்ல இருக்கணும் டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு. இதுல இருந்து ஸ்ரீலா பிரபாத் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. கிருஷ்ணர் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாரு, அவர் கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுக்குறாரு, சரண்டரிங் டு சூப்பர் சோல் பண்றதுதான் பண்றாரு அப்படின்னு. அதனால ரொம்ப முக்கியமானது இந்த செஷன்ல நம்ம பார்த்தது என்ன அர்ஜுனர் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, sorry, just 1 second. Hare Krishna எல்லாருக்கும். Hare Krishna. Yeah, I just moved because Hare charge. Krishna, Prabhuji. Hare Krishna, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. அதனால என்ன, சரண்டர் ஆத்மா, நம்ம பரமாத்மா கிட்ட சரண்டர் ஆகணும் சில இருக்கிறவங்கள, இல்லைன்னா டைரக்டா அர்ஜுனர் கிட்ட என்கிட்டயே சரண்டர் ஆறு. ஸோ பேசிக்கலி 2 பேரும் சொல்ற வார்த்தையும் ஒண்ணு. நான் அட்வைஸ் பண்ணிட்டேன், உனக்கு சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ டெலிபரேட் பண்ணி எதை பண்ணணுமோ அதை பண்ணு. எப்படி இருந்தாலும் நீ லா ஆஃப் நேச்சர்ல தான் வருவ. ஆனா என் பேச்சு கேட்கறியா இல்ல மாயா பேச்சு கேட்கறியான்றது உன்னோட சாய்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா 64, 65, 66 அர்ஜுனர் என்ன, விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் என்ன சொல்றாரு, அர்ஜுனரை பார்த்துட்டு இவர் பேச போறாரு என்னன்னா, ஃப்ரெண்டே நீ கம்மன் நின்றுட்டு இருக்க, நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, ஐயோ என்ன பண்றது தெரியாம தலையை சொரிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப டீப்பா கீதா நினைச்சிட்டு
என்ன பண்ண போற அவர் கேட்டாரு. இப்போ வந்து என்ன ஆகுது, அர்ஜுனர் மைண்டு ஃபுல்லா ரைட் படிச்சுட்டு ஃபுல் அர்த்தத்துல இருக்காரு. இப்ப வந்து என்ன சொல்றாரு, கிருஷ்ணருக்கும் இவன் மேல ரொம்ப கருணையா இருக்கு. அர்ஜுனரை பார்த்துட்டு சொல்றாரு, ஏ ஃப்ரெண்ட் தோஸ்தே, இப்போ நான் உனக்கு என்ன பண்ண போறேன், அடுத்த 8 வருஷம் உனக்கு ஷார்ட்டா சொல்ல போறேன். இது வந்து நம்மளுக்கு தான் சொல்லிட்டு இருந்தா நமக்கு புரியாது. இவ்வளோ 45 மினிட்ஸ் சொன்னாரு, அர்ஜுனர் கேட்க முடியும். நான் சொல்ற 45 மினிட்ஸ்ல நடுவுல நிறைய பேர் தூங்கிட்டீங்க. அதனால நீங்க எல்லாம் வந்து மறந்துட்டு என்ன ஆகும், எது உங்களுக்கு புரியுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து என்னன்னா கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. நம்ம நிராபேக்ஷா பக்தி அப்படின்னா அன்டிவைடட் அட்டென்ஷன் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது ஏன் சொல்றேன்னா, ஸ்ரீதர் சுவாமி சொல்றாரு, இவங்க வந்து ரொம்ப கீதாவோட ஃபுல் டீச்சிங் புரியாதவங்க என்ன இந்த 8 வருஷம் எடுத்துட்டு ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இதுக்கு மேல மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல் எல்லாம் இருக்க போகுது. இப்போ நான் இதை கண்டினியூ பண்ண போறது இல்ல. பட் நீங்க வந்து கிளீனா உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் இருக்கு. ஹோம்ல பண்றீங்களா இப்ப பண்ண போறீங்களான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல் அண்ட் கான்பிடென்ஷியல், இந்த 3 லெவல் என்ன, இதோட அர்த்தங்கள் என்ன, எந்த சாப்டர் எந்த வேர்ட்ஸ் இதை குறிக்கிறதுன்றதுதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஓகே. சோ அதனால மோர் கான்பிடென்ஷியல், மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல், குயம், குயதமம், குயதரம் அப்படின்றத நீங்க வந்து அனலைஸ் பண்ணி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி 2 குரூப்பா பிரசென்ட் பண்ண போறீங்க. யார் அந்த 2 குரூப்? இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கொடுக்குவா, நீங்க போய் அனலைஸ் பண்றீங்களா, நெக்ஸ்ட் வீக் பிரசென்ட் பண்ணலாம். சரியா? பிரேக் அவுட் ரூம்ஸ் போடவா? மோகன்தாஸ் பிரபு போடுறீங்களா? ஓ பிரபு இல்லையா? எல்லாரும் கேக்குறீங்களா? கேக்குறேன் மாதாஜி. கேளுங்க மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு இருக்காருல்ல, அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காரு. இருக்காரு மோகன்தாஸ் நோ பிரபு. ப்ராப்ளம். நான் பிரேக் அவுட் ரூம் 2ஆ போடுறேன். உங்க குரூப்ல உங்களுக்கு 5 மினிட்ஸ் இருக்கு, அதை நீங்க பிளான் போட்டு போடுங்க. சரிங்களா? சோ இதுல வந்து 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6. ஓகே. ஓபன் ஆல் குரூப்ஸ். உங்களை இன்வைட் ஆயிடுச்சு, நீங்க ஜாயின் பண்ணுங்க. நீ இதை பாத்துக்கிறேன் 2 நிமிஷம். ஆயிருக்கு இருந்தாலும் அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு குத்தி வைக்கணும். கடைசி அந்த இது குத்தி வைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் ஜாயின் பண்ணுங்க. 1 ஆயிருக்கு. மினிட். சித்ரலேகா மாதாஜி அப்புறம் பேசுங்க, முதல்ல ஜாயின் பண்ணுங்க. போருமா? இன்னும் பிளான்டா?
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் வந்துட்டீங்களா? இப்போ ம். இந்த பாயிண்ட்ஸ் நீங்க எல்லாம் நோட் பண்ணிருக்கிறத இன்னைக்கு நான் சொல்ல போறது இல்ல, இந்த டைமும் டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். செஷன் இதோட முடிக்கலாமா இல்ல இந்த நீங்க டிஸ்கஸ் பண்ணதை நீங்க சொல்ல போறீங்களா? சொல்றீங்களா? அப்ப 2 குரூப் சொல்றேன் தானே. மாதாஜி, நாங்க கரெக்டா புரிஞ்சிருக்கோமா என்னன்னு சொல்றேன் மாதாஜி. சரி புரிஞ்சுக்கிட்டு பண்றோமா என்னன்னு தெரியல மாதாஜி. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க. நீங்க 3 இது கேட்டங்க. குய்யம்னா என்ன, குய்ய தமம்னா என்ன, குய்தரம்னா என்ன, அது 3 தானே மாதாஜி கேட்டீங்க. அதோட Correct. மீனிங் 9th சாப்டர்ல 2nd ஸ்லோகால ராஜவித்யா ராஜகுய்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரதக்ஷாகவம் தர்மியம் சுசூகம் கர் இதும். அதனோட அந்த ஸ்லோகால என்ன சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன வந்திருக்குன்னா, ரகசியமான ஞானத்தின் அரசன். அடுத்து இப்ப நீங்க ஜஸ்ட் இப்ப குய்ய தமன் இப்ப நடத்துறது எத்தனை ஸ்லோகம் மாதாஜி இப்ப நடத்துறது? இதுக்கு மிக இப்ப 2வது குய்ய தமத்துக்கு எல்லாவற்றிலும் மிக மிகமான ரகசியம். அடுத்து இன்னொரு இது குய்யம் இப்பதான் 68 இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். 68 யகிதம் பரமம் குய்யம் மத் பக்தேஷு வதிதாயஸ்தி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் சம்சய. இந்த இடத்துல குய்யம் ஒன்லி ரகசியம், கல்வியின் ரகசியம். எல்லாவற்றிலும் அதிகமா ரகசியம் மோஸ்ட் குய்யதம் மோஸ்ட். ஓகே, வெரி நைஸ். நீங்க எனக்கு வெரி இங்கிலீஷ் டு சான்ஸ்கிரிட் டிரான்ஸ்லேஷன் சொன்னீங்க. குய்யம், குய்யதரம், குய்யதமம். எனக்கு அது வேண்டாம். எனக்கு இங்கிலீஷ் கிளாஸ் வேண்டாம். எனக்கு சப்ஜெக்ட் வேணும். இன்னைக்கு படிக்கிற சப்ஜெக்ட் நம்ம என்ன, சான்ஸ்கிரிட்டா இங்கிலீஷா பகவத்கீதாவா? பகவத்கீதால தமிழ்ல படிக்கிறோம். சோ எனக்கு தமிழ் வேண்டாம். எனக்கு வேண்டியது லாங்குவேஜும் வேண்டாம். எனக்கு குய்யம்னா எதை மீன் பண்றாரு கிருஷ்ணர், குய்யதமம் என்ன, குய்யதரம், இந்த 3 என்ன மீன் பண்றாரு? கான்பிடென்ஷியல், மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல் என்ன சொல்லி கொடுத்தாரு? ஓகே, நெக்ஸ்ட் டீம் 9.1 இருக்கிற பர்பட்ல ஸ்ரீல பிரபுபாதர் நிறைய அதை பத்தி சொல்லியிருக்காரு மாதாஜி. என்ன சொல்லிருக்காரு? 9.1 அவர் என்ன அது வாசிக்கவா? வாசிங்க. அதாவது 2ஆம் அத்தியாயத்திலும் 3ஆம் அத்தியாயத்திலும் விவரிக்கப்பட்ட ஆன்மீக ஞானம் ரகசியமானது எனப்படுகிறது. அதுதான் ரகசியம். 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் இதுல செகண்ட் சாப்டர். கரெக்ட். செகண்ட். இப்ப நம்ம அப்ப சொன்னோம்ல ஆத்மா, அதுதான் நினைக்கிறேன். அப்புறம் 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விவாதிக்கப்பட்ட பக்தி தொண்டை பற்றிய விஷயங்கள் கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை நல்குவதால் மிக ரகசியமானது எனப்படுகிறது. ஆனால் 9ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள விஷயங்கள் அந்த அனன்ய பக்தின்னு சொல்றோம் பாத்தீங்களா, களங்கமற்ற தூய பக்தியை பற்றியவே. இதுவே மிக மிக ரகசியமானது, ரகசியங்களில் உத்தமம் என்று அறியப்படுகிறது. இது ஒரு பேரா ஃபுல்லா பர்பட்ல இருக்கு மாதாஜி. வெரி நைஸ். சோ பேசிக்கலி நீங்க செகண்ட் சாப்டர் ரகசியம்ன்றீங்க. 9th சாப்டர்ல மோர் கான்ஃபிடென்ஷியல், அப்புறமா சர்வீஸ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், அக்ரீடு, ரைட்? 7, 8 சாரி. ஆமா, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் என்னது? மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் தான் 66ல வரப்போற சர்வதர்மான் பரிட்சத்து இல்லையா, அந்த சரணாகதி. கரெக்ட், வெரி நைஸ். சோ ஒரு லெவலுக்கு இது கிளாரிட்டி, ரைட்? அதாவது சேது மாதாஜி என்ன சொன்னாங்க? இது குய்யம், குய்யதரம், குய்யதமம் மீனிங் சொன்னாங்க. இப்போ நீங்க இந்த 3 சொல்றீங்க. செகண்ட் சாப்டர்ல இது இருக்கு, இது இருக்கு. எங்க டிஸ்கஷன்ல சரண்டர் தான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். பிரபுஜி தான் இந்த டிப்ஸ் கொடுத்தாரு. வெரி நைஸ். இது கிளியர். மாதாஜி, ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். எங்க டீம்ல வேற ஏதாவது சொல்ல விரும்புறாங்கன்னு கேளுங்க மாதாஜி. பிரபுஜி எல்லாம் இருக்கிறாங்க, என்ன விட்டுட்டு அவங்க என்ன புரிதல் இருக்குன்னு கேட்டுக்கலாம் மாதாஜி. இன்ஃபேக்ட் யாரையுமே விடக்கூடாது. ஒரு டீம்ல யாராவது ரெப்ரசென்ட் பண்ணா அந்த டீம் லீடர் அந்த ரூம்ல இருக்கிற எல்லாரோட புரிதலும் நோட் பண்ணும். அதுக்குதான் குரூப் ஃபார்ம் பண்றது. புரியுதுங்களா? சேது மாதாஜி சொன்னது கரெக்ட். எல்லாரோட வியூ தான் நீங்க ரெப்ரசென்ட் பண்ணி சொல்லிருக்கணும். இல்ல, நான் என்னோட சொன்னேன். மத்தவங்க எதுவும் இது பண்ண டைம் ஆயிடுச்சுட்டாங்க, நான் கேட்கல மாதாஜி. ஃபர்ஸ்டே நம்ம 2 minutes டிஸ்கஸ் பண்ணிட்டு 3rd minute அதனால தான் குரூப் கிரியேட் பண்ணேன். 3rd minute இதை ஒர்க் பண்ணும். இப்போ உங்களுக்கு 1 week டைம். நான் இதுக்கு மேல கேட்கல. அடுத்த வாரம் நீங்க வீட்ல ப்ரிப்பேர் பண்றீங்களோ, போன்ல ப்ரிப்பேர் பண்றீங்களோ, நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்றீங்களோ, ப்ரிப்பேர் பண்ணிட்டு எடுத்த உடனே நம்ம இந்த டிஸ்கஷன்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ நான் இந்த செஷனை முடிக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண.
Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Shivatsari Gauratunga. Hare Krishna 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 Hare Ram Hare Mataji, Ram Ram I will Prabhu. close this, Mataji. Can you just make me? I'll just have a word with the devotees. Getting Sure, the. Prabhu. Yeah. I leave. Yeah, you can leave, Mataji. Live I